Hello friends, நம்ம சேனல்ல ஏற்கனவே நம்ம வந்து அன்பாக்சிங் வீடியோ வந்து வெட் கிரைண்டருக்கு பார்த்தோம். இப்போ நம்ம வந்து அன்பாக்சிங் வீடியோ வந்து மிக்ஸிக்கு பார்க்க போறோம். இது என்ன மாடல்னா பட்டர்ஃப்ளை கிராண்ட் மிக்ஸ் கிரைண்டர் அப்படின்ற ஒரு மாடல். இந்த பட்டர்ஃப்ளை வந்து மாடலோட எவ்வளோ வாட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 500 வாட்ஸ். இதை நாங்கள் எங்கே வாங்கியிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேகா சென்டருக்கு ஆப்போசிட்ல ஜோதி ஸ்டோர்ஸ், அது இங்கே சிங்கப்பூர்ல இருக்கவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த ஜோதி ஸ்டோருக்கு ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்ளோ ஹோம் அப்ளையன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்கு. ஸோ அங்கே தான் வாங்கியிருந்தோம். இப்போ இதனோட ரேட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா $69க்குன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். எங்களுக்கு யூசேஜ் வந்து மிக்சியோட யூசேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இல்லை. எங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து சட்னி அரைக்கிறதுக்கும் அப்புறம் வந்து பொடி பண்ணுறதுக்கும் தான். அதனால தான் நாங்கள் வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக வந்து மிக்சி வாங்கியிருந்தோம். ஸோ இப்போ இதனோட பாக்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ அன்பாக்ஸ் பண்ணி இந்த பாக்ஸ்லேருந்து வெளியில் எடுத்ததுக்கப்புறம் என்னென்ன இருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து 3 ஜார் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு மிக்சி இருக்கு. இது பாத்தீங்கன்னா இது ப்ளூ கலர்ன்றது மிக்சி. அதுக்கப்புறம் ஜார் வந்து இருக்குங்க, 3 ஜார் இருக்கு. 3 ஜார் இருக்கு. நாங்க 3 ஜாரையும் தனித்தனியா எடுத்து வைக்கிறோம். ஒரு சின்னது, மீடியம் சைஸ், அதுக்கப்புறம் பெருசுன்னு சொல்லிட்டு 3 டிஃப்ரெண்ட் ஜார்ஸ் இருக்கு. அதே மாதிரி 3 ஜாருக்குமே வந்து கேப்பும் பாத்தீங்கன்னா 3 கேப் இருக்கு. அந்த சின்னதுக்கு தனி கேப் இருக்கு, மீடியம் சைஸ்க்கு தனி கேப் இருக்கு, அப்புறம் வந்து பெருசுக்கு தனி கேப் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் கிரைண்டிங் ஸ்பூன் மாதிரி ரெட் கலர்ல ஒரு ஸ்பூன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த பேக்ல வந்து இருந்தது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வாங்கியிருக்கிறது வந்து ப்ளூ கலர் வந்து பட்டர்ஃப்ளை வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது 500 வாட்ஸோடது. ஸோ இதோட ஃபிளக் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நார்மல் ஃபிளக் பாயிண்ட் தான், நம்ம ஊர் ஃபிளக் பாயிண்ட் மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க டைரக்டா வந்து இந்தியாவில இருந்து டைரக்டா வாங்கி அப்படியே இவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால இது நம்ம ஊர் கான்ஃபிகரேஷன்ஸ் தகுந்த மாதிரி தான் வந்து இந்த இடத்துல ஃபிளக் பாயிண்ட்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி கிரைண்ட் ஆகுது, எப்படி வந்து சத்தம் கேட்குதுன்றதுக்காக வந்து ஒரு ஜஸ்ட் ட்ரையல் தான் இது. ஜஸ்ட் ஆன் பண்ணி நாங்கள் அப்படியே காமிக்கிறோம். ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ற மாதிரி லைக் 0 1 2 3 4 1 2 3ன்னு சொல்லிட்டு 4 இருக்கு. நம்ம அப்புறம் வந்து வைப்ல போடுறதுக்காக நம்மளுக்கு இன்னும் ஒரு வைப் ஒன்று இருக்கு. ஸோ இதுதாங்க வந்து இந்த பட்டர்ஃப்ளை மாடல்ல வந்திருக்க எக்யூப்மெண்ட்ஸ். ஸோ ஒரு மிக்சி இருக்கு, 3 ஜார் இருக்கு, அப்புறம் வந்து ஜஸ்ட் வந்து ஸ்பூன், வைப்பிங் ஸ்பூன் ஒன்று இருக்கு. ஸோ இதுக்கு வந்து வாரண்டி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ப்ராடக்ட்டுக்கு 2 இயர்ஸ் வாரண்டியும் மோட்டருக்கு 3 இயர்ஸ் வாரண்டியும் இருக்கு. அதுக்கப்புறம் இதனோட ஃபீச்சர்ஸ்னா பாத்தீங்கன்னா வந்து நிறைய ஃபீச்சர்ஸ்னா இவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி நிறைய ஒரு 4 ஃபீச்சர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நாங்க இது வந்து இப்பதான் வாங்கியிருக்கோம். ஸோ இதை யூஸ் பண்ணிட்டு இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதனோட ரிவ்யூஸை நாங்கள் வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுறோம். நீங்களும் இந்த மாதிரி மாடல்ஸ் மிக்சி வாங்கியிருந்தீங்க, அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ரிவ்யூஸையும் வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ இந்த நீங்கள் இதிலே பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டியும் சொல்லியிருக்காங்க, ப்ராடக்ட்டுக்கு 3 இயர்ஸ் மோட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இந்த கடையில் வாங்கினதால எங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து சர்வீஸும் பண்ணுறாங்க. சப்போஸ் ஏதாவது ரிப்பேர் ஆச்சுன்னா சர்வீஸ் பண்ணுறாங்க. இவங்ககிட்டே வந்து எல்லா ப்ராடக்ட்ஸும் அவைலபிளாக இருக்கு. சப்போஸ் ஏதாவது ப்ராடக்ட் வந்து மாற்றணும் அப்படின்னா மாற்றலாம். அதே சமயம் இவங்களே வந்து இந்த அப்ளோ ஹோம் அப்ளையன்சஸே வந்து இவங்களே வந்து சர்வீஸும் பண்ணி தராங்க. வாரண்டிக்குள்ளார இருந்துச்சுன்னா எல்லாமே இவங்களே வந்து டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இதுதாங்க வந்து இந்த பட்டர்ஃப்ளை கிராண்ட் மிக்ஸ் கிரைண்டரோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ்லாம். நீங்களும் இது மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி உங்களோட கருத்தையும் நீங்கள் வந்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணலாம். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி $69 தான். ஸோ இட்ஸ் மோர் ஆர் லெஸ் சேம் ஈக்குவலன்ட் டு இந்தியாவில் எவ்வளோ ப்ரைஸ் இருக்கோ அதே ப்ரைஸ் தான் வந்து இங்கேயும் இருக்கு. ஸோ ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் தான் எங்களுக்கு வந்து தெரியல. ஸோ லைட் வெயிட் எங்களுக்கு யூசேஜ் வந்து அவ்வளோ பெருசுன்னு இல்லைன்றதுனால எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இதை ப்ரிஃபர் பண்ணியிருந்தோம்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து முடிய போகுது. ஸோ உங்களுக்கு இந்த மாடல் பிடிச்சிருக்கு இல்லை இதோட ரிவ்யூஸ் நீங்கள் யூஸ் பண்ணி அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.